Hello friends, this is your Dr. Jagannathan. Again, greetings from me. Today we are going to take up a new topic for discussion that is regarding the respiratory system, where one of the commonest symptom is cough. Cough is a very common symptom that does not leave anybody. Cough is troubling younger people, older people, children, male, female, normally living people, sick people. So nobody is spared from cough. Cough is a very common symptom experienced by almost everybody. Sometimes cough may be worrying, annoying. Sometimes it may just come and go, because most of the time cough occurs as a regular phenomenon in a day-to-day life. There are certain conditions which are expressed by cough. So cough alone is the only symptom that points out that you are having some problem in your respiratory system. So cough is one of the most important symptoms that we should never ignore, and we should know more about it. That's why I have taken up this topic for today's discussion. So a chronic cough, there is two types. A chronic cough that is persistent for a long time, and there is an acute cough that presents only for a shorter time. Apart from these two, people may be having cough on and off. Sometimes it comes, sometimes in the morning, sometimes in the evening. It comes and goes, but which is not a serious one. But a chronic cough is always a serious problem. If you are having a cough persistently for months together, that means you are having some underlying respiratory problem. So, the most common causes in the present world, the most common causes of cough is one is tobacco smoking. Tobacco smokers, they always have a cough called a smoker's cough. And the other one is commonly due to allergy, we get asthma, we get COPD. So, asthma and tobacco use are the most common causes of cough, but there are other causes also very important, very dangerous. Sometimes some of them may be trivial. So depending upon the situation, depending upon the involvement of which part of your respiratory system is affected, how it is affected, and how long it is affected, and whether it has been treated or not, all these things contribute to know more about cough. Now I switch over to Tamil. இப்போ இருமல்ங்கிறது எல்லாருக்கும் எல்லா நிலைகளிலும் எல்லா நாளிலும் வரக்கூடியது இல்லையா? அப்போ அந்த இருமல் வந்தாலே நமக்கு சும்மா என்ன லொக்குன்னு இருமிட்டு இருக்கேன்னு நம்ம கேட்போம். சில பேருக்கு சாதாரணமாக இருமிட்டு இருப்பாங்க, ஆனால் சில பேருக்கு ஒரு தீவிரமான நோய்களினால் இருமல் வரும். இப்போ இந்த இருமல் வரதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொன்னோம் ஒன்று ஸ்மோக்கிங், அப்புறம் அலர்ஜி, அப்புறம் இன்ஃபெக்ஷன், அது இல்லாமல் லங்ஸில் உள்ள மாறுபாடுகள், இருதயத்தில் நுரையீரலில் உள்ள மாறுபாடுகள், அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதனால் வரலாம். இப்போ காஃப் வந்துச்சு அப்படின்னா என்ன, இருமல் வரும்போது நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் த டைம் இருமல் வரும்போது இந்த ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க. மூக்கில் வாட்டராக வரலாம், சளியாக வரலாம். சம்டைம்ஸ் அக்யூட்டாக இருந்தால் வாட்டரியாக இருக்கும், ரொம்ப நாள் இருந்தால் சளியாக மாறிடும். அப்புறம் அது மூக்கு அடைப்பு இருக்கும், மூக்கு வலி, மூக்கு ஒழுகுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும். அப்புறம் மூக்கு அடைப்பு இருக்கும். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொண்டைக்குள்ளேயோ மூக்குலேருந்து தொண்டைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங், அதுக்கு நேசல் போஸ்ட் நேசல் ட்ரிப்னு பேர், மூக்கிலேருந்து பின்னாடி வருது, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் நிறையா தரம் நம்ம கணைச்சிக்கிட்டே இருப்போம். அந்த கணைப்பது எதுன்னா கேட்டிங்கன்னா, அந்த த்ரோட்டில் உள்ள இரிட்டேஷனை குறைப்பதற்காக இந்த கணைப்போம். அதாவது கிளியரிங் தி த்ரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் தொண்டையில் வலி இருக்கும். காஃப் இருக்கவங்களுக்கு தொண்டையில், அது சோர் த்ரோட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தொண்டை வலின்னு சொல்லுவோம். அது தொண்டையில் எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும், ஒரு அன்ஈஸி ஃபீலிங் இருக்கணும், சோர் த்ரோட் இருக்கும். அப்புறம் குரல் மாறுபடும், ஹோர்ஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்முடைய வாய்ஸ் இருக்கு இல்லையா, வாய்ஸ் கரகரப்பான ஆகிடும். இல்லை சாதாரணமாக பேசுகிறதுக்கும் காஃப் இருக்கவங்களுக்கு பேசுகிறதுக்கும் அப்புறம் உங்களுக்கு மாறுபாடு இருக்கும். அதுக்கப்புறம் காசில் உங்களுக்கு வீசிங்னு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, விசில் அடிக்கிற மாதிரி சத்தம், மூச்சு விடும்போது ஒரு விசில் சத்தம் மாதிரி வரும், அதுக்கு வீசிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் மூச்சு திணறல்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டும், அந்த வீசிங்கு அந்த விசில் அடிக்கிற சத்தமும் மூச்சு திணறலும் இருந்தது காஃப் வரும்போது நமக்கு இருக்கும். அப்புறம்
பலருக்கு வந்து இந்த ஹார்ட் பர்ன், இந்த நெஞ்சு எரிச்சல் சொல்லுவோம் இல்லையா, நம்ம நிறைய பற்றி பார்த்துருக்கோம். இந்த நெஞ்சிலே ஒரு எரிச்சல் ஏற்படும். அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா ஆசிட் ரிஃப்ளக்ஸ்னால, அதாவது வயிற்றிலிருந்து இரைப்பையிலிருந்து ஆசிட் மேலே வர்றதுனால நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். அப்புறம் வந்து சம்டைம்ஸ் ரேர் கேசஸில் அது அது வந்து டிபெண்டிங் அப்பான் த சீரியஸ்னஸ் ஆஃப் தி சிச்சுவேஷன் பிளட்டு வரும். இருமலில் வந்து ரத்தம் வரும். இருமலில் ரத்தம் வருவது என்பது ஒரு ஒரு சீரியஸ் கண்டிஷனை குறிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இட் மே பி டியூபர்குலோசிஸ், இட் மே பி ஒரு லங் கேன்சர். இந்த மாதிரி சில சுச்சுவேஷனில் இருமலில் வந்து இந்த ரத்தம் வரும். இப்போ வந்து இந்த மாதிரி காஃபுக்கு நம்ம என்னென்ன காரணங்கள் அப்படின்னு போகும், எதனாலலாம் காஃப் வருதுன்னு சொன்னிங்கன்னா, ரொம்ப காமனாக உள்ளது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மூக்கில் வந்து ஒரு லிக்விட் சுரக்குங்க, அந்த நேசல் லிக்விட் இருக்கும். இது வந்து இப்படியே நமக்கு மூக்கு வழியாக வழி வழியாக நம்ம தொடச்சோம்னா சரியாக போயிடும். பின்பக்கத்தில் இது இப்படி வராமல் பின்பக்கமாக போகும். இந்த நேசல் ட்ராப், இந்த நேசல் ட்ரிப் இருக்கு இல்லையா, அது பின்பக்கமாக போய் நம்முடைய இந்த மூச்சுக்குழல் இருக்கு இல்லையா, அங்கே போய் இரிட்டேட் பண்ணும். அப்போ போஸ்ட் நேசல் ட்ராப்னால காஃப் வரும். இதுக்கு வந்து போஸ்ட் நேசல் ட்ராப், மூக்கினுடைய பின்பகுதியிலே அந்த திரவம் ஒழுகுவதனால் வர்றது. அப்புறம் காமன் வந்து ஆஸ்மா. இப்போ ஆஸ்மா வந்து நிறைய பேருக்கு இருக்கும், அது பல காரணங்களால் வருது. ஆஸ்மா பற்றி இன்னொன்று விளக்கமாக பார்ப்போம். அது வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி டிசீஸு, அது வந்து ரிலேட்டட் டு அலர்ஜி, அது க்ரானிக் டிசீஸ், ரொம்ப நாளுக்கு உள்ளது. ஆஸ்மா உள்ளவங்களுக்கும் இருமல் இருக்கும். அப்புறம் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த ரிஃப்ளக்ஸ், இந்த அசிடிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நிறைய பேர் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டி வருவங்களுக்கு அமிலம் நிறையா சுரக்கும். இந்த ஆசிட் வந்து மேலே ஏறும். எதுக்கழிச்சுன்னு சொல்லுவோம், எதுக்கழிக்கிறதுன்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா, அது மேலே வந்து ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுது. அது மாதிரி வரும்போது இது இங்கே வந்து தொண்டையில் வந்து இரிட்டேட் பண்ணும். அதை இரிட்டேட் பண்ணும்போது நமக்கு காஃப் வரும். அதுக்கப்புறம் காமனாக உள்ளது இன்ஃபெக்ஷன். இந்த இன்ஃபெக்ஷனில் ரெண்டு இருக்குங்க, ஒன்று வைரல் இன்ஃபெக்ஷன், ஒன்று பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்னா பாக்டீரியாக்களால் வருது. இது தொண்டையில் போய் நின்றுக்கிட்டு அங்கே போய் இன்ஃப்ளமேஷன் உண்டு பண்ணும். அதனால் நமக்கு தொண்டையில் இரிட்டேஷன் வரும், பெயின் வரும், ஃபீவர் வரும், காஃப் வரும் இல்லையா, அது வந்து பாக்டீரியல். இன்னொன்று, அப்போ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனில் வந்து கேட்டிங்கன்னா யூஸ்வலாக வந்து சளி வருவது திக்காக இருக்கும், கட்டியாக இருக்கும். ஆனால் வந்து இன்னொன்று வந்து வைரல் இன்ஃபெக்ஷன், அது ரொம்ப காமன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், காமன் கோல்டு, ஃப்ளூ, டெங்கு, இந்த மாதிரி நிறைய வைரஸ் இருக்கு இல்லையா. இந்த வைரஸ்லாம் வந்துச்சுன்னா இது போய் தொண்டையில் உட்காந்துட்டு தொண்டையில் இரிட்டேட் பண்ணும். அங்கே இரிட்டேட் பண்ணுறது இன்ஃப்ளமேஷன் ஆகும். இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது ஃப்ளூயிட் செக்ரீட் ஆகும். அதுதான் வந்து நமக்கு இப்போ ஜலதோஷம் முடித்தா, ஜலதோஷங்கிறது வைரல் இன்ஃபெக்ஷன், மூக்கில் தண்ணியாக கொட்டும். ஃப்ளூ வந்தால் மூக்கில் தண்ணியாக கொட்டும், டெங்கு வந்தால் மூக்கில் தண்ணியாக கொட்டும். இதெல்லாம் வைரல் இன்ஃபெக்ஷன், அது இன்ஃப்ளமேட்டரி ரியாக்ஷன். அதனால் இன்ஃபெக்ஷனால் இது வரலாம். அப்புறம் வந்து சிஓபிடின்னு ஒன்று இருக்குது, நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. சிஓபிடி, க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாள்பட்ட ஒரு வியாதி. அது பல ரீசன்ஸ் இருக்குங்க. அது அப்ஸ்ட்ரக்ஷன் வந்து இந்த எக்ஸ்போஷர், க்ரானிக் இன்ஃபெக்ஷன், அப்புறம் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அந்த மாதிரி காரணங்களினால இந்த அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகிடும். மூச்சு குழல் இருக்கு இல்லையா, இப்போ அப்ஸ்ட்ரக்ஷன்னா தடைப்பட்டு போகுது. இப்போ இந்த குழல் வழியாக கார் ஏர் வந்து நிறையா போகணும், இது வந்து சுருங்கிடும், அப்போ ஏர் போகாது, அது அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம். அந்த மாதிரி அந்த ஏர் நம்ம இழுக்கிற காற்று வெளியில் உள்ளே போகுதோ அல்லது நுரையிலிருந்து காற்று வெளியில் வர்றதுக்கு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வரும். அதுதான் சிஓபிடி அப்படிங்கிறோம். அப்புறம் சில ட்ரக்ஸு, மாத்திரைகள் நம்ம எல்லோரும் சாப்பிட்றோம், எல்லாருக்கும் தெரியும். இந்த டெல்மிசார்டான், லோசார்டான், அப்புறம் அது இல்லாமல் லிசினோபிரில், எனலாபிரில், இது ரெண்டுமே அந்த ஒரு இதெல்லாம் வந்து ஏஆர்பிஎஸ்ன்னு பேர். இந்த குரூப்புக்கு ஏசி இன்ஹிபிட்டார்ஸ் அண்ட் ஏஆர்பிஎஸ்ன்னு பேர். இந்த மாத்திரைகள் எல்லாரும் பிபிக்கு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இந்த மாத்திரைகளினால் சில பேருக்கு காஃப், எல்லாருக்கும் வர்றதில்ல, சிலருக்கு வரும். அது இல்லாமல் இதுதான் காமனஸ்டாக இருமல் வருவதற்கு காரணங்கள். அது இல்லாமல் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடுவோம், தண்ணி குடிக்கும்போது புறையேறுன்னு சொல்லுவோம் இல்லையா. புறையேறுன்னு சொன்னால் நம்ம தண்ணி குடிக்கும்போது தண்ணி உணவு குழல் போகாமல் கொஞ்சம் மூச்சுக்குழலில் போயிடும். அதுதான் ஆஸ்பிரேஷன் அப்படின்னு பேர். இங்கிலீஷில், தமிழில் புறையேறுதல்னு சொல்லுவாங்க. அப்போ இருமல் வரும். அப்புறம் பிராங்கைட்டிஸ்னால் இந்த மூச்சுக்குழல் இருக்கு இல்லையா, அதில் இன்ஃப்ளமேஷன். அப்புறம் பிராங்கியக்டேசிஸ், பிராங்கியோலைட்டிஸ், இது எல்லாருடைய நிலையில் இந்த மூச்சுக்குழலில் ஒவ்வொரு நிலையிலையும் வர்றது. ஒவ்வொரு குழையாக அது மரம் மாதிரி பிரிஞ்சுக்கிட்டே போகும். இதில் கடைசியில் சின்ன குழையாகும். அதுக்கெல்லாம் பிராங்கியோல்ஸ்னு பேர். அது வருது பிராங்கியோலைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து லங்ஸ் வந்து ஃபைப்ரோஸ் ஆகிடுங்க. இந்த நுரையீரல் இருக்கு இல்லையா, நுரையீரல் வந்து ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம ஸ்பாஞ்சு இருக்கு இல்லையா, இந்த ஸ்பாஞ்ச் தண்ணி விட்டால் அது போய் உள்ளே போய் கொந்து இல்லையா, அதை அழுத்தினோம்னா தண்ணி வெளியில் வரும். அதுதான் ஸ்பாஞ்ச். இந்த நுரையீரல் ஸ்பாஞ்ச் மாதிரி இல்லாமல் ஃபைப்ரஸ் நார் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் உங்களுக்கு அதில் வந்து இருமல் வரும். இதுதான் வந்து காமனாக உள்ள ஒரு காரணங்கள் இது காஃப் வர்றதுக்கு.
சரி, இப்போ இருமல்னால என்னென்ன நமக்கு தொந்தரவு வரும், என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஸ்லீப் டிஸ்ரப்ஷன், தூக்கத்தில் கெட்டு போயிடும். நம்ம இருமிகிட்டே இருந்தால் தூங்க முடியுமோ? தூங்க முடியாது. அது இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, நம்ம மட்டும் இல்லை, நம்ம பக்கத்தில் இருக்கிற பார்ட்னர் தூங்க முடியாது. அது இல்லாமல் ஒரு காமன் ரூமில் நிறைய பேர் தூங்கினா எல்லோரும் தூங்க முடியாது. நம்முடைய இருமல் எல்லாரையும் எழுப்பி விட்றோம். அப்புறம் ஹெட்டேக், நம்ம இரும ப்ரெஷர் ஜாஸ்தியாகும் இல்லையா? நம்ம ப்ரெஷர் பண்ணி தானே இருமுறோம். அப்போ பிபி ஜாஸ்தியாகும், அதனால் தலைவலி வரும். அதுக்கப்புறம் வந்து டிசினஸ், மயக்கம் வரும். நிறைய இது காப்சிப் கோப்பின்னு கூட சொல்லுவாங்க. இருமல்னால மயக்கம், இருமிக்கிட்டே இருந்தால் ரத்த ஓட்டத்தினுடைய மாறுபாடுகளால் மயக்கம் வரும். அப்புறம் வாமிட்டிங் வரும். சில பேருக்கு இருமி வாமிட் பண்ணுவாங்க இல்லையா? அதெல்லாம் இதெல்லாம் நம்ம டெய்லி பார்க்குறது தான். அதுக்கப்புறம் வந்து உடம்புல இரும உடம்புல அப்படியே வேர்த்து கொட்டும், ஸ்வெட்டிங் நிறையா இருக்கும். அப்புறம் வந்து திடீர்னு வந்து நம்ம இது எல்லா பேருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நேரம் இருமும் போது யூரின் அவங்க அறியாமலே பாஸ் பண்ணிட்டோம். ஒரு தடவை இருமல்ங்கிறது வந்து ஒரு முக்கி தானே இருமுறோம். அப்போ முருகும்போது நம்மளை அறியாமல் யூரினரி இன்கான்டினன்ஸ், இந்த நீர் வந்து தானே அறியாமல் போயிடும். இது வந்து நிறைய பேருக்கு உண்டும். அப்புறம் சில பேர் பாஸ் அவுட் ஆகிடும். பாஸ் அவுட்னா டோட்டலாக மயக்கமே ஆகிடுவாங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இந்த இருமல்னால வருது. இப்போ இருமலை வந்து எப்படி நம்ம டயக்னோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. இருமலை டயக்னோஸ் பண்ணுறது நம்ம எல்லாத்துக்கும் இருமல் வந்தாலே நம்ம என்ன ஏதோ இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை அது இரிட்டேஷன் இருக்குது, இல்லை சம்திங் அப்நார்மல் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதை பல விதத்தில் வந்து நம்ம என்ன தான் இருந்தாலும் நம்ம டைரெக்டாக என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட பண்ணணும். உங்களே எக்ஸாம் பண்ணுவாங்க, உங்களுடைய பிபி இருக்கா, பிபியை பார்ப்பாங்க, பல்ஸ் பார்ப்பாங்க, லங்ஸை டெஸ்ட் பண்ணுவாங்க, நுரையீரலை இழுத்து மூச்சு விடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நுரையீரலுடைய இயக்கத்தை பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அதில் வந்து அசஸ் பண்ணுறதுக்கு அது மெடிக்கல் ப்ராப்ளம், அது நமக்கு போக வேண்டியதில்லை. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்ரே எடுப்பாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரேயில் வந்து லங்ஸில் ஏதாவது ஃப்ளூயிட் இருந்தாலோ, ஃபைப்ரோசிஸ் இருந்தாலோ, சுருங்கி இருந்தாலோ, இருதயம் வந்து எக்டேசிஸ் அகண்டு இருந்தாலும், எந்த இருந்தாலும் பிராங்கெக்டேசிஸ்னால் அகண்டு இருக்கிறது. எல்லா விதமான நிலைகளையும் நம்ம அது வழியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து சிடி ஸ்கேன் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் நம்ம சிடி ஸ்கேன் பண்ணுறோம். சிடி ஸ்கேன் பண்ணி லங்ஸை பார்த்து அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்புறம் லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டுன்னு இருக்குங்க. அதாவது நுரையீரலுடைய இயக்கத்தை அந்த டெஸ்ட்லாம் டீட்டெயிலாக போக போகிறோம். எல்எஃப்டி, அது வந்து இந்த எல்எஃப்டி லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்னால் இன்னொன்று இருக்குது. எல்எஃப்டினா அது லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு. இது வந்து பிஎஃப்டின்னு சொல்லுவாங்க, பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட். ஏன்னா 2 எல்லுன்னு சொன்னாக்கா கன்ஃபியூஷன் வரும் இல்லையா? அது வந்து எல்எஃப்டினா லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு, இது லங் ஃபங்க்ஷன் வந்து பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட், பிஎஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் டெஸ்ட் பண்ணி நம்முடைய நுரையீரலுடைய அந்த மூச்சு குழாய், அதனுடைய பிரான்ச்சஸ்ஸு எல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படிங்கிறது நம்ம அசஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிராங்கோஸ்கோப்பின்னு ஒன்று இருக்குங்க. இந்த பிராங்கோஸ்கோப்பி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டியூபை வந்து நீங்கள் வந்து ஈசோபகஸ்கோப்பி பார்த்துருப்பீங்க, நீங்கள் கேஸ்ட்ரோஸ்கோப்பிலாம் பார்த்துருப்பீங்க. எல்லாம் ஸ்டமக்குள்ளே ஸ்டூப் போய்ட்டு பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஃபைப்ரோ ஆப்டிக் பிராங்கோஸ்கோப்பின்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நம்முடைய மூச்சுக்குழலில் விட்டு அதை வந்து கிட்டத்தட்ட வந்து அனஸ்தடைஸ் பண்ணி தான் பண்ணணும். நினைவோடு இருக்கும்போது அங்கே கொண்டு போனோடனே தள்ளிட்டு வந்துடும் இல்லையா? சின்ன ஒரு தண்ணி ஒரு ராப்பிட்டாலே நமக்கு இருமல் வந்துடுது இல்லையா? அதனால் அனஸ்தடைஸ் பண்ணி அதை மயக்க மருந்து கொடுத்து மயக்க நிலையில் அதை டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த பிராங்கோஸ்கோப்பியில் நம்ம ஏதாவது க்ரோத் இருக்குதா, இல்லை எங்கேயாவது ஃப்ளூயிட் கலெக்ஷன் ஆகிருக்குதா அப்படிங்கிறதால நம்ம இதை பார்க்க முடியும். அது வந்து அதுக்கப்புறம் ரைனோஸ்கோப்பின்னு ஒன்று இருக்குங்க. ஆட்டோ ரைனோஸ்கோப்பின்னு ஒன்று வச்சு, அது இஎன்டியில் போனீங்கன்னா இந்த மூக்கில் வச்சு ஒரு கிளிப் மாதிரி போடுவாங்க. அப்புறம் இப்போ ஒரு டியூப் உள்ள மூக்குக்குள்ளே விட்டு நம்ம அதையும் பார்ப்பாங்க, ரைனோஸ்கோப்பி பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன ப்ராப்ளம் இருக்குது காஃப் அப்படிங்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரண காஃப் அப்படின்னா 2-3 நாளைக்கு இருக்கும், சரியாக போடும். ஒரு காஃபு, ஒரு ஃபீவர், ஒரு கட்டியாக சளி வருதுன்னா அது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் பேர். ஒரு மூக்கு ஒழுகுது, மூக்கெல்லாம் அடைச்சிக்குது, தண்ணியாக கொட்டுது, கண்ணில் தண்ணி வருது, ஃபீவர் இருக்குது, உடம்பெல்லாம் வலி இருக்குன்னா அது வைரல் இன்ஃபெக்ஷன் பேர். இதெல்லாம் காமனான விஷயங்கள். ஆனால் சில பேருக்கு மாதக்கணக்கான இதில் இந்த காஃப் இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் டியூபர்குலோசிஸ். இப்போ நம்ம வந்து டியூபர்குலோசிஸ் வந்து நிறைய நம்ம வந்து பண்ணிட்டோம், நம்ம வந்து வென்று விட்டோம். ஏதோ கான்கர்ட் ஓவர் டியூபர்குலோசிஸ். இப்போ ரொம்ப கேசஸ் குறைஞ்சி போச்சு. நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்ரி அதர் ஃபெலோ வில் பி ஹேவிங் டிபி. இப்போ டிபி இல்லை. ஆனால் டிபி வந்து இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் காசஸ் ஃபார் கிரானிக் காஃப். அதே மாதிரி இந்த பிராங்கோஜெனிக் கார்சினோமா அப்படின்னாக்கா லங் கேன்சர், லங்லேயோ இருதயத்துலேயோ, அது நுரையீரல்லையோ அல்லது இந்த மூச்சு குழாய்களிலையோ கேன்சர் வருது. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆக்குபேஷனல் டிஸார்டர்னு இருக்குங்க. இந்த பஞ்சாலையில் வேலை பார்க்குறவன், இந்த மேசன்ஸு, இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி எங்கே துகள்கள் என்ன தூசியில் இந்த அட்மாஸ்பியரிக் பொல்யூஷன்
அந்த பொல்யூஷன் அந்த தூரம் எல்லாம் போய் லங்ஸ்குள்ளே தான் போகும். மூச்சில் இருக்கும்போது அங்கே போய் டெபாசிட் ஆகி அதுக்கு நியூமோகோனியோசிஸ் அப்படின்னு பேர். இதனால் ஆக்குபேஷனால் வர்றது. இந்த வியாதிகளை எல்லாம் வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாதாரண காஃப் அப்படின்னா நம்ம சாதாரண மருந்துகள் காஃப் சிரப்போ ஏதோ குடிக்கிறோம். இந்த காஃப் சிரப் எல்லாம் வந்து மோஸ்ட் ஆஃப் தி காஃப் சிரப்ஸ் வந்து அதில் வந்து பெரிய எஃபெக்ட் கிடையாது. ஆனால் மனசில் ஒரு திருப்தி, அதை பிளாசிபோன்னு சொல்லுவாங்க. சிரப் குடித்தா நான் ஐ ஃபீல் கம்ஃபர்டபுள் சொல்லுவாங்க. அது வந்து ரியலாக வந்து அதுக்கு மெடிக்கல் பெனிஃபிட் இருக்கான்னு சொன்னால் டவுட்ஃபுல் தான். ஏன்னா நான் காஃப் சிரப்பை பற்றி ஒன்றும் பெரிய அதனால் பெரிய இருக்காது. பட் அந்த இன்ஃபெக்ஷன்னா இன்ஃபெக்ஷன் டேப்லெட், அல்லது வேறு நம்ம அலர்ஜினா அலர்ஜிக்குள்ள டேப்லெட், இந்த மாதிரி எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கா நம்ம இந்த காஃப்லேருந்து சிம்டம்லேருந்து ரிலீவ் ஆகலாம். அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதே என்னன்னு கேட்டால், காஃப் வந்துச்சுன்னா கிரானிக்காக தொடர்ந்து 2 மாதம் 3 மாதம் இருந்தால் உடனே ஒரு தரவு எக்ஸாம் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு மேஜர் ப்ராப்ளம் சின்ன அளவில் இருக்கலாம், அதை அப்பயே கண்டுபிடிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன கேன்சர் சின்னோண்டு ஒரு இடத்துல லோக்கலாக இருக்குதுன்னு சொன்னால் அதை ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சோம்னா நீங்கள் டிசைட் பண்ணிட்டோன்னா நீங்கள் ஃபுல் லைஃப் வாழ முடியும். அதனால் அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. அடுத்தபடியாக வந்து நமக்கு நம்ம காஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய தெரியுங்க. காஃப்னா சுடு தண்ணி குடிக்கணும், டஸ்ட் அலர்ஜி வரக்கூடாது, எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, அப்புறம் தலை குளிக்கும் போது ஜாக்கிரதையாக வந்து வெந்நீரில் குளிக்கணும். ஐ கேன் அவாய்ட் பேத்திங் ஃபார் ஃபியூ டேஸ். இந்த மாதிரி இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். காஃப் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். இதையெல்லாம் மீறி காஃப் அன்கண்ட்ரோலபிளாக இருந்தாலோ அல்லது ப்ரொலாங்டாக மாசக்கணக்காக இருந்தாலோ அல்லது நம்ம அந்த ஸ்பூட்டம் இருக்கு இல்லையா, அதில் மாறுபட்டு போய்டும். ஒரு பார்த்திங்கன்னா வெள்ளையாக வரும், ஒரு நேரம் பச்சையாக வரும், ஒரு நேரம் கருப்பாக வரும். முக்கியமான விஷயம் ரத்தத்தோடு சளி வரும், ஹீமாப்டைசிஸ்ன்னு பேருங்க. இருமலோட ரத்தம் வந்து விட்டால் அது ஒரு சீரியஸ் ப்ராப்ளம் அப்படின்னு பேர். அதை நீங்கள் வந்து சீரியஸ் தாட் கொடுக்கணும். அதை கொடுத்து நம்ம இதில் விட்டு டேக் கேர் ஆஃப் இட் இமிடியட்லி. அப்படி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து we can win over the problem. அந்த ப்ராப்ளத்தை நம்ம வெற்றி கொள்ள முடியும். முக்கியமான விஷயங்க, காஃப் தானே இருமல் தானேன்னு அலட்சியப்படுத்தாமல் சின்ன நிலையில் இருக்கும், ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே நீங்கள் உரிய மருத்துவரிடம் கரெக்டான டாக்டரை பார்த்து அவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா நீங்கள் இந்த காஃப் அப்படின்னு இருமல் என்கிற இந்த தொல்லையிலிருந்து விடுபடுவது மட்டும் இல்லைங்க, அடியில் உள்ள அந்த ரூட்டையே நம்ம எடுத்துறோம். அப்படின்னா நமக்கு வாழ்க்கை வந்து செம்மையாக அமையும், நம்ம ரெஸ்பிரேஷன் நல்லா இருக்கும். அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய செய்தி. அதனால் இருமல் தானே அப்படின்னு இதை அலட்சியப்படுத்தாமல், இருமலுக்கும் நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடும், இருமலும் ஒரு சீரியஸான சுச்சுவேஷனுக்கு வரக்கூடும் அப்படிங்கிறத மனதில் ஏற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் வந்து நான் இன்றைக்கி ஃபினிஷ் பண்ணுறேன். ஐ ஹோப் this topic has been interesting and useful to you. If you have any problem, any doubts or anything to be clarified, you can always ask in the descriptions, ask in the comment column, or you can even directly phone me and call me. Thank you very much. We will meet again with another interesting talk shortly. Dr. Jagannathan, take care. Bye.